புத்தாண்டின் முதல் நாளிலேயே ஜப்பானில் 7.2 என்ற ரிக்டர் அளவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தை தொடர்ந்து சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஜப்பானின் வடமேற்கு கடற்கரையில் ஹோன்ஷு அருகே 13 கிலோமீட்டர் ஆழத்தில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. 5.5 முதல் 7.2 வரையிலான ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டதை தொடர்ந்து 5 மீட்டர் வரை கடல் அலைகள் எழும்பலாம் என கூறப்பட்டுள்ளது. புத்தாண்டின் முதல் நாளிலேயே ஏற்பட்ட இந்த பயங்கர நிலநடுக்கத்தின் எதிரொலியாக இஷிகாவா, நிகாடா, டொயாமா, யமாகாடா உள்ளிட்ட இடங்களுக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கரையோர பகுதிகளில் இருக்கும் மக்கள் விரைவாக வெளியேற வேண்டும் என ஜப்பான் அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது.